high-level music for the white UK vibe. Shouts out to the UK talent. So I can step cars, do what you're told. Or you'll wind up in a box all cold. This is my kingdom, always was. Badass sneaks and badass dub. என்ன சிங்காரி, நான் ஒருத்தன் உன் பின்னாடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். என்ன கண்டுக்காம எங்க அப்பா அந்த கெல்ட்டு பையன் நினைச்சுக்கிட்டே இருக்கிறியா நீ? போயா பூண்டு வாயா. ஏயா அன்னைக்கு என்னமோ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா பெரிய மன்மத குஞ்சு மாதிரி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு போனேன். வர அட சிங்காரி, மாமா தான் என்னைய வச்சிருக்காரு. என்னது, எங்க அப்பா அந்த கெல்ட்டு பையன் உன்னை வச்சிருக்கானா? அப்பயே நினைச்சேன், அவன் உன்னை கட்டி அணைச்சிட்டு இருக்கலையே. இப்படிலாம் சொல்லாத சிங்காரி, என் மனசு உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கு தெரியுமா? ஏயா இப்படி பண்ணவதான் அன்னைக்கு கல்யாணம் பண்ணும்போது தாலி தூக்கி எறிஞ்சிட்டு போனியா? அது என்னன்னு தெரியல சிங்காரி. அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் நீ சண்டை போட நான் சண்டை போட ரெண்டு பேரும் அப்படியே போச்சு. எங்க அப்பா கிட்ட பேசி நம்ம கல்யாணத்தை நடத்திடலாம் சிங்காரி. ஆமாயா, நீயும் என் மேல ஆசை வச்சிருக்கிற, நானும் சரி போனா போது முருங்கா மாதிரி இருக்கிற, நான் சமாளிக்கிறேன். நானும் உன் மேல வச்சுட்டேன் ஆசைய. உங்க அப்பாக்கு சொல்லி நம்ம கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண. அதுக்கெல்லாம் கால நேரம் வரட்டு சிங்காரி. எங்க அப்பா கிட்ட நானே சொல்றேன். இப்ப நாம போய் சொன்னு வச்சுக்கோ, அவன் ஓவரா பில்டப் பண்ணுவான். சீச்சி, அவரை பார்த்தா அவ்வளோ பெரிய பில்டப் பண்ற மனுஷமா தெரியலையே. அட சிங்காரி, எங்க அப்பா அந்த கெல்ட்டு பையனை பத்தி உனக்கு தெரியாது. அவன் ஒரு கிளவி குடிச்சுக்கிட்டு இருந்தாவே வெச்ச கண்ணு எடுக்காம பாத்துக்கிட்டு இருப்பான். இதுல வேற நீ வேற
இந்த சேந்த மங்கலத்துல இருக்க துணியெல்லாம் நான் தான் துவைக்கிறேன். எங்க அப்ப காலு மேல காலு போட்டு உக்காந்துக்கிட்டு என்கிட்ட வேலை வாங்குவான். ஒரு ஆட்டு கறியா அப்படியே சாப்பிடுவான். ஐயோ அப்படியா? யோ பாவையா நீ. சரி நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். சரி சிங்காரி, நாம கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கலாம் வா. Wingelo, bibia ungo ya yangela wangelo, unagi sangolo, amaya wingelo, bibia ungo ya yangela wawa. எனக்கு பிடிக்கல மீச கொஞ்சம் பிடிச்சாலும் பேச எனக்கு பிடிக்கல பேச கொஞ்சம் நினைச்சாலும் பழக எனக்கு பிடிக்கல பழகி பார்த்து தொலைச்சாலும் பலானது பிடிக்கல ஒன்ன மட்டும் பிடிக்குது கண்ண மட்டும் பிடிக்குது ஒன்ன மட்டும் பிடிக்குது கண்ண மட்டும் பிடிக்குது பெண்ணொருத்தி கண்ணடிச்சாலே எனக்கு பிடிக்கல. கட்ட பிடிக்கல சீப்பெடுத்து தலைவாரி பின்ன பிடிக்கல சட்ட பிடிக்கல விதவிதமா ஜீன்ஸ் வாங்கி போட பிடிக்கல. பலகாரம் பிடிக்கல பல பாரம் தூங்கல எனக்கு இறைய கூட சில நேரம் பிடிக்கல ஒன்ன மட்டும் பிடிக்குது கண்ண மட்டும் பிடிக்குது ஒன்ன மட்டும் பிடிக்குது கண்ண மட்டும் பிடிக்குது. Unagi sangolo, amaya wingelo, bibia ungo ya yangela wangelo, unagi sangolo, amaya wingelo, bibia ungo ya yangela wawa. கெட்ட பழக்கம் 5 வச்சிருந்த சத்தியமா ஒண்ணும் இப்ப பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. நல்ல புள்ளன்னு ஊரெல்லாம் பேரெடுத்தேன் காப்பாத்தி கொள்ளை போ பிடிக்கல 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 ஊர சுத்த பிடிக்கல கபடியில ஜெயிச்சாலும் கத்த பிடிக்கல. கோலம் போட பிடிக்கல கும்மி பாட்டு கேட்டாலும் ஆட பிடிக்கல குத்தால பிடிக்கல கொடைக்கானல் பிடிக்கல கோவா ஊட்டி மைசூர் டார்ஜிலிங் பிடிக்கல. டார்லிங் பொண்ண பிடிக்குது மனம் கபடிக்க துடிக்குது.
மருத விடிஞ்சா கல்யாணம். நீ என்னடாக்கா போதைய போட்டுட்டு இங்க இப்படி படுத்திருக்கிறிய? என் கொஞ்சிங்களுக்கு கல்யாணம் தூக்கிட்டு வருன்னு பார்த்தா இப்படி வந்து படுத்திருக்கியாடா? முதலாளி என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இப்ப என்னை பத்தி ஒரு நாள் பழகி என்னை பத்தி சந்தேகமா என்கிட்ட சொல்லிட்டா விடு முதலாளி. அவரை நான் தள்ளிட்டு வந்துடுற முதலாளி. அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. அது இல்லடா, நமக்கு முன்னாடி பார்வதி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம மோரைய கொண்டு போய் எங்கடா வச்சுக்கோ. ஏண்டா மருத போத தலைக்கு ஏறி போச்சா? முதலாளி நான் சொன்னதை புரிஞ்சிக்காம தடுமாறி நிக்கிறிய. கல்யாண வேலை நெருங்கிட்டு இருக்கிறா. விடிஞ்சா கல்யாணம். நீ எப்படா தடுத்து நிறுத்த போற? பார்வதி எப்படா கூட்டியார போற? ஐயா முதலாளி பயப்படாதீங்க, வருது வா போறோம். பொண்ணை தூக்கிட்டு இப்பயே வரலாம். டேய் உங்களை நம்பிதான் நான் இருக்கிறேன். எனக்கு விடியறதுக்குள்ள பொண்ணு இங்க வந்து ஆகணும். முதலாளி பொண்ணை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க போங்க முதலாளி. அவளை கொண்டாந்து சேர்த்துறது என் பொறுப்பாச்சு. வர முதலாளி. வாடி அக்கா மகளே, என் கண்ணுல மண்ணை தூக்கிட்டு வேற ஒருத்தரோட கல்யாணம் பண்ணி ஓடி போலான்னு நினைக்கிறியா? மாமா ஆசைப்பட்டவன காதலிச்சே கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன மாமா தப்பு இருக்கு? மாமா எங்களை 2 பேரும் சேர்த்து வைங்க, எங்களை விட்டுருங்க. நாங்க எங்கேயாவது போயிடுறோம். விடுங்க மாமா. மாமா அப்படி பார்க்காதீங்க மாமா, அப்படி பார்க்காதீங்க. ஏண்டி உங்க அப்பா எனக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டான். கஞ்சிக்கே வழியில உனக்கு கல்யாணம் ஒரு கேடா? அந்த கல்யாணம் தான் நடந்துருமா? அதை இந்த பணிதோட தான் விட்டுடணும். உனக்கு தாலின்னு ஒண்ணு ஏறுனா அது என்னோட தான் இருக்கணும். இனிமே உன்னோட தாலி என்னோட தாலி தான் உன் கழுத்துல ஏறணும். இந்த பாண்டிதுரையை எழுத்துக்கிட்டு உன்னால வாழவே முடியாது, வாழவே முடியாது.
போட்டோம் நான் இங்க இருக்க பஞ்சனைக்கு வேற ஒருத்தனாடு இந்த மாமங்கிட்ட எதிர்த்துக்கிட்டு உன்னால வாழவே முடியாது. நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. இந்த பாண்டிதோரைய மாமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த பாண்டிதோர வம்சத்துக்கு ஒரு வாரிசை பெற்று கொடுக்குற. நீ இல்லைன்னு சொன்னா உங்க அப்பா போன இடத்துக்கு நீயும் பரவலாக போயிடுற. மாமா, நீங்கள் நானும் கல்யாணம் பண்ணிக்கிற வயசா? இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா என் வயசுல உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்திருக்கும். என்ன ஏன் மாமா இப்படி ஓட்டி வதற்கிறீங்க? மாமா, என்ன விட்டுருங்க மாமா. இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மூளைக்கு நான் போயிடுறேன். என்ன விட்டுருங்க மாமா. ஏய், உன்னை விடுறதா இல்லடி. உன்னைய இந்த உலகத்தை விட்டு எங்க போனாலும் சரி, நீ இந்த பாண்டிதோரைய மாமாண்ட பஞ்சனைக்கு நீ அடங்கி ஆகணும். நீ அடங்கி ஆகணும். அவளை புறா ஓடுறா போடுறா புறா சீக்கிரம். சிறகுகள் உடைந்ததடி, குருதியில் நனைந்ததடி. உயிரே உயிரே என்னாச்சு சார்? என்ன பாருங்க சார். இது என்ன கொடுமை? என்னாச்சு உங்களுக்கு? பார்வதி, நான் மட்டும் என்னமா பண்ணட்டும்? உன் மாமன் அந்த பாண்டித்துறையோட ஆளுங்க என்ன கத்தியில கண்ட இடத்துல குத்திட்டு போயிட்டானுங்கம்மா. உங்க அப்பாவை உயிரோடய வெட்டி கொண்டுட்டானுங்கம்மா அந்த பாவிங்க. சரளஸ், இனிமே வாழ்ந்தாலும் உங்களோடதான், நான் செத்தாலும் உங்களோடதான். இந்த தாலியை கிணத்துல கட்டுங்க, கட்டி மனைவியா ஏத்துக்கங்க. ஒரு மிருக கையில நான் சின்ன படமாக சாகிறத விட நான் உங்க மனைவியா சாகிடுங்க. பார்வதி, நானும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறேம்மா. என்ன கல்யாணம் பண்ணி நீ என்னமா பண்ண முடியும்? நீ வேற ஒரு மாப்பிள்ளைய நல்லவனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க பார்வதி. சரளஸ், நீங்க போன பிறகு நான் மட்டும் உயிரோட வந்து என்ன பிரயோஜனம்? நானும் உங்களோடவே மடிஞ்சு போயிடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த தாலியை கிணத்துல கட்டி என்ன மனைவியா ஏத்துக்கங்க. எனக்கு அது ஒண்ணே போதும். பார்வதி, ஒன்ன மட்டும் நான் மனைவியா ஏத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேனாமா? நானும் இன்னொரு 5 நிமிஷம் இறந்து போறேன். என்ன கல்யாணம் பண்ணி நீ என்னமா பண்ண முடியும்? அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா அதுல நம்ம கல்யாணம் நடக்கட்டுமா? என் தலையெழுத்து நடந்தது தான் பார்வதி. இல்ல சார்,
நம்ம சேர்ந்து போலத்தான் முடியல. நம்ம 2 பேரும் சேர்ந்தே செத்துருவோம். பார்வதி, அதுக்கு முன்னாடி இந்த தாலி என் கழுத்துல கட்ட எனக்கு அதுவே போதும். பார்வதி, நான் இவ்வளவு சொல்லி நீ கேட்கவே மாட்டேங்கிறிய பார்வதி. என் மேல அவ்வளவு ஆசை வச்சிருக்கிற பார்வதி. நான் சாக போற நேரத்துல இந்த ஆசைவாவது நான் கண்டிப்பா உனக்காக. சார்லஸ், நீங்க தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம உயிருக்கு தான் ஆபத்து. வேண்டாம் சார்லஸ், எனக்கு வாழ்க்கையில உடல் சுகம் தேவையில்லை. உள்ளத்தால மனைவியா ஏத்துக்கிட்டா எனக்கு அதுவே போதும். வாழ்க்கை பூரா நான் உங்க மனைவியா வாழ்ந்தேன்னா எனக்கு அது ஒன்னே போதும் சார். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், இந்த வாழ்க்கை போராட்டத்துல இருந்து என்ன காப்பாத்துங்க சார், என்ன காப்பாத்துங்க சார். பார்வதி, நான் என்னமா செய்யட்டும்? நானே சாக போற நேரத்துல தாலியை கட்டுங்கிற இருந்தாலும் பார்வதி, சாக போற நேரத்துல உன் ஆசையை நான் நிறைவேற்றிடுறேன்.